guys, அன்னைக்கு ஒரு நாள் குளச்சல் பீச் ரோடு வழியாட்டு ரோட்லயே போட்டிங் போயிட்டு இருந்தோம். போட்டிங் போயிட்டு இருக்கு கிளைமேட் வேற ரொம்பவே ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு ஜில்லுன்னு ஒரு ஜிகிரதண்டா அடிக்கலாம் சொல்லி வந்த கடை மதுரை ஃபேமஸ் ஜிகிரதண்டா கடை. நான் உடனே உள்ள போக ஆரம்பிச்சிட்டேன். உள்ள போய் பார்த்தா ஆம்பியன்ஸ் கூட ரொம்பவே நீட்டாட்டு வச்சிருந்தாங்க. ஃபேமிலியாட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்தீங்கன்னா கூட இந்த கடையில வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆம்பியன்ஸ்ல கூட உள்ள சூப்பராட்டு வச்சிருந்தாங்க. ஆனா தம்பி அடிக்கிற மலைக்கு ஜில்லுன்னு ஒரு ஜிகிரதண்டா போட்டு கொடுறான்னு சொல்லி கேட்டேன். இல்ல வேற நிறைய ஜிகிரதண்டா நேம் வேற போட்டு இருந்துச்சு. நான் ஒன்னு ஃபர்ஸ்ட் இருந்த ரெகுலர் ஜிகிரதண்டா தம்பி ஒன்னு போட்டு கொடுற அப்படி சொல்லி கேட்டேன். டீசருக்குள்ள நிறையவே ஜிகிரதண்டா கலக்கி வச்சிருந்தாங்க. தம்பி உடனே ஒரு குட்டி கிளாஸ்ல எடுத்து ஊத்த ஆரம்பிச்சிட்டான். தம்பி இந்த கிளாஸ்ல தான் ஊத்தி குடிப்பீங்களா சொல்லி கேட்டா ஆமான்னு இந்த கிளாஸ்ல தானே ஊத்தி கொடுப்போம் சொல்லி அப்புறம் இன்னொரு ஃபீஸர்ல ஐஸ்கிரீம் வேற இருந்துச்சு. அதுல ஒரு கரண்டி எடுத்து உள்ள போட்டு கடைசியாடு கடல் பாசின்னு சொல்லி ஒன்னு போட்டா. தம்பி இது என்ன கடலோட பாசன்னு சொல்லி கேட்டா அது இல்லன்னு அப்படி சொல்லி சொன்னான். இதண்டா பாக்கிறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் உடனே மலையில காமிச்சிட்டு சரி குடிச்சு பாத்துருவோம் சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வச்சா டேஸ்ட் உண்மையிலே வேற லெவல்லவே இருந்துச்சு. ஜில்லுன்னு இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு ஜில்லுன்னு குடிக்கும்போது சூப்பராட்டு இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு உடனே கேட்டா டே ஜிகிரதண்டா அப்படின்னு சொல்லி கேட்டா சூப்பராட்டு இருக்கு அப்படி சொல்லி பைக்ல இருந்து கோன் வேற கண்ணை வேற ஊர்த்திட்டே இருந்துச்சு. தம்பி நம்மளுக்கு கோன் ஐஸ்கிரீமும் வச்சு கொடுறான்னு சொல்லி கேட்டேன். தம்பி உடனே ஸ்ட்ராபெரியா வெண்ணிலான்னு சொல்லி கேட்டான். தம்பி நம்மளுக்கு வெண்ணிலாவே வச்சு கொடுறா அப்படி சொல்லி கேட்டேன். சூப்பராகவே கோனுக்குள்ள நிறையவே ஐஸ்கிரீம்லாம் வச்சு ஒரு 3 ஸ்டெப்பாட்டு ஐஸ்கிரீம் வச்சு அதுக்கு மேலே வேற ஒரு மலைச்சாரல் போல ஒரு இதெல்லாம் தூவி விட்டு அப்படி தந்தாரு. பார்க்கறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் உடனே மலையில காமிச்சு சரி குடிச்சு பார்த்துன்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மலையில நனைஞ்சு ஜிகிரதண்டா ஐஸ்கிரீம்லாம் குடிச்சிருக்கீங்களா சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வெளியே பார்த்தா ஆத்துல தண்ணி போயிட்டு இருந்து. நீங்களும் குளச்சல் பீச் ரோடு சைடு வந்தீங்கன்னா மதுரை ஃபேமஸ் ஜிகிரதண்டா கடையில் ட்ரை பண்ணி பாருங்க. தம்பி ஒரு டாட்டாவும் கடிச்சு மறுபடியும் போட்டிங் பண்ண கிளம்பிட்டோம்.